சூப்பர். இன்னைக்கு ஒரு புடி. ஓ வாவ் பா. என்னடா இப்படி இருக்க? நீ என்னடா பண்ற? இது எக்ஸாட்டிக் செக்ஷன் இப்ப ஆட் பண்ணிருக்கோம். ஓ பாதி இதுக்கு அப்புறம் எப்ப பிரஷ் மாதிரி பிரஷ் மாதிரி. ஐயாவுக்கு நல்ல சீட்டா. வாவ் சூப்பர். சூப்பர். இங்க பாரு அதுக்கு கலர் கலரா நம்ம பார்க்காத கலர்லாம் இங்க கீழங்க நிறைய இருக்கு. பயப்படவே வேணாம். என்ன செய்ய வேண்டும் ராஜா? அவனை எடுத்து வா. ராஜாக்கு இதே வேலையா போச்சு. என்ன சொல்லு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்க நேத்து வயநாடுல வந்து ஒன்னு வாங்குனோம் இல்லையா? ஆமா. அத வந்து இங்க செட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி வரும்? சரி அது ஓகே. வயநாடு நேத்து போய் அதுக்குள்ள நீங்க ஏலகிரி வந்துட்டீங்களா? ஏலகிரியில நேத்து வாங்குனோம் இல்லையா பஜ்ஜில் அது செட் பண்ணிட்டு. எவ்வளவு கன்ஃபியூஸ் பண்றீங்க நீங்க? ஆமா. ரொம்ப என்ன பண்றாங்க பாரு வேணும். அவங்க என்ன பண்றாங்க? போது கோசு போது. கோசு. ஓகே நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா டே 2ன்றது சொல்லிட்டீங்களா? டே 2 மத்தியானம் மணி 1:30 மணி ஆகுது. நேற்று நைட் வந்து கேம்ப் ஃபயர்லாம் போட்டு சாப்பிட்டு முடிச்சு தூங்கி எழுந்திரிச்சு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் குளிச்சு நடு வெயில்ல கிளம்பி வரோம். நீங்க பாக்குற இடம் வந்து நேச்சர் பார்க். இது வந்து இதுவும் நம்ம சுற்றி காமிச்சு இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுவும் வந்து உங்களுக்கு லிங்க் கீழே கொடுக்கும். நம்ம லாஸ்ட் இயர் வந்தது தான். ஸோ இப்போ அம்மாக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக பக்கத்தில் நம்ம ஒரு வீட்டு தங்கி இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அப்படியே இங்கே சுற்றி ஒரு ரவுண்ட் அவ்வளோதான். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு பார்க் அவ்வளோதான். எல்லாரும் வந்து ஜாலியாக வந்து ஃபுட்டு கட்டிட்டு வந்தாலும் உட்காந்து சாப்பிட்லாம், இல்லைனாலும் பரவாயில்ல பக்கத்தில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு இல்லைன்னா உள்ள அலோடு இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் அப்படி இல்லை, நல்லா ஜாலியாக இருக்கும். ஒரு பீச்சில் உட்காந்து எப்படி என்ஜாய் பண்ணுவீங்க அந்த மாதிரி ஒரு பார்க்கில் உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சிம்பிள் பார்க், ரொம்ப அட்வென்ச்சர்லாம் உள்ள எதுவும் கிடையாது. அது போன வருஷம் இங்கே வந்து இதே இடத்துல ஐஸ்கிரீம் வாங்கி தின்னுட்டு திருப்பி அதே இடத்துல வந்து திருப்பி அதே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு பின்ன அதே இடத்துல அந்த கடை இருக்கு, அப்போ அதே இடத்துல வாங்கி சாப்பிட முடியும். அநியாயமாக இருக்கு. அதே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு அதே எனக்கு இந்த ஃப்ளேவர் தான் பிடிக்கும். அடுத்த வாட்டி வந்தாலும் இதே கடையில் இதே இடத்துல இதே ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவேன். என்ன பண்ணுறீங்க வெண்பா? என்ன பண்ணுறீங்க? பார்த்தா அப்படி தெரியலையே. ஹே காய்ஸ், நம்ம வந்து இப்போ ஃபண்டேரா பார்க் வந்திருக்கோம், பேர்ட்ஸ் பார்க்கு. ஸோ இது வந்து ஏலகிரியில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்பாட்டு. ஆல்ரெடி லாஸ்ட் டைம் வந்து நான் வீடியோவும் போட்டிருக்கேன், பட் கொஞ்சம் கிளியராக போடல. இந்த வாட்டி வந்து கிளியராக உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். அண்ட் இப்போ வந்து நம்ம பார்க்க வந்திருக்கிறது எல்லா கோழி வெரைட்டிஸ் எல்லாம் பார்க்க வந்திருக்கோம். இது வந்து வேர்ல்ட்ஸ் பிகெஸ்ட் சிக்கன் சால்மன் ஃபேவரோல்ஸ். இது பிரான்ஸோட பிக்கஸ்ட் சிக்கன். அது பாத்தீங்கன்னா தாடி மிஸ் எல்லாம் இருக்கும். இது வந்து இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் சிக்கன். இது வந்து ஜாப்பனீஸ் வெரைட்டி. பேர் வந்து ஜாப்பனீஸ் பேந்தம். இது பிரம்மாவோட மினியேச்சர். இது பிரம்மா ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்று பார்த்தோமே. பிகின் பேந்தம். இது வந்து பொமரேனியன் டாக் மாதிரி சிக்கனில் ஒரு வெரைட்டி. இந்த பேர் வந்து சில்கி, அமெரிக்கன் சில்கி. கோம்பு இருக்கும் அந்த மாதிரி, தலை மேல கோம்பு. இவருக்கு வந்து கிரவுன் மாதிரி. ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம ஊர் சண்டை டேபிள். ஆமாம் ஓகே. டேபிள் ஃபைட்டர்ஸ். அது டேபிள் ஃபைட்டர்ஸில் கலர் கூட இருக்கா? அதுதான் மேல். ஓகே. அது ரெண்டு ஃபீமேல். ஓகே ஓகே. ப்ரீட்ஸ் எல்லாமே இம்போர்ட்டட். இதெல்லாமே வந்து மீட் ராபிட்ஸ் தான். இந்த ராபிட் பேர் அமெரிக்கன் சின்சிலா. இதில் தான் வந்து அது தண்ணி குடிக்கும். இது வந்து நியூசிலாந்து ஒயிட். இது பேர் ரொம்ப வெக்கப்படுறான். ஸோ மறைஞ்சு பார்த்துட்டு இருக்கான். என் பேர் வந்து நியூசிலாந்து ஒயிட். குட்டிங்க பாருங்க. இது பேர் வந்து சில்வர் ஃபாக்ஸ். ஏய் பேபிஸ். இங்க பாருடா பேபிஸ். 2 days old. ஓ வாவ், செம குட்டி. ஓகே. வாவ் பா. அங்க பாருமா. ஓ அதோட முடியவே அதுவே எடுத்து கூடு மாதிரி பண்ணிருக்கு. குட்டி போறதுக்கு ஒரு 2 days முன்னாடி பாக்ஸ் வச்சு நெஸ்ட் ஓ பாக்ஸ். ஓகே ஓகே. சோ அவங்க வந்து ஃபுல்லா முடி பிச்சு நெஸ்ட் மாதிரி பண்ணிட்டு குட்டி அதுவே பண்ணுமா? அதுவே அதோட பெல்லில இருந்து ஃபுல்லா பிச்சிரும். ஓ வாவ். ஒண்ணுமே இல்ல. இது வந்து ரெக்ஸ் சொல்லிட்டு. ஓ வாவ் பா. என்னடா இப்படி இருக்க? French breed Rex. Hi. இந்த மாதிரி இங்கே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அமெரிக்கன் ஃபஸி லாப்ஸ்ன்னு ஒன்று வச்சுருக்காங்க.
பயமா இருக்கு. இதெல்லாம் வந்து ஸ்பாட்டர். இதோட பாடியில் வந்து நிறைய ஸ்பாட்ஸ் இருக்கும். இப்போ ஃபுட் எடுக்கறாங்கன்னு தெரிஞ்சு கிட்ட சாப்பிடுறாங்கன்னு வருதா? ரொம்ப கியூட்டா இருக்கு. சாப்பிடுறாங்க. இது பேர் வந்து கின்னி பிக்ஸ். இதை பற்றி சொல்லணும்னா சோதனை எலின்னு சொல்லுவாங்கல்ல. ஹியூமன்ஸ்க்கு எதுவுமே வந்து செய்கிறதுக்கு முன்னாடி அந்த மெடிசன்லாம் ஃபஸ்ட்டு இந்த எலிக்கு தான் வந்து சோதனை பண்ணுவாங்க. ஏன்னா இதோட நிறைய ரியாக்ஷன்ஸ் வந்து ஹியூமன் மாதிரி இருக்கனால பாடி வைஸ். என்னடா பண்ற? இது எக்ஸாட்டிக் செக்ஷன் இப்போ ஆட் பண்ணிருக்கோம். இது இகுவானான்னு சொல்லிட்டு பேபி. இது என்னது? இகுவானாஸ், ஆப்பிரிக்கன் லிசர்ட். இது ஓ பல்லியா? 7 feet வரும். ஓனா. இது 2 feet வரும், பேர்டட் டிராகன் சொல்லிட்டு. ஓ அங்க முள்ள மணி. என்னது? ஏய் என்னடா அது அசால்ட்டா வச்சிட்டு இருக்க? இதெல்லாம் பேபிஸ், இன்னும் 1 feet வரும். ஓகே ஓகே. இது பேர் வந்து டுவார்ஃப் ஹாம்ஸ்டரா. செம்ம க்யூட்டாக இருக்குது. அது பண்ணுற எல்லா விஷயமுமே வந்து செம்மையாக இருக்குது. அது சொரிஞ்சுக்கிறதுலாம் கூட க்யூட்டாக இருக்குது பார்க்க. தொட்டு பாருங்க. பாதி அதுக்கப்புறம் எப்போ பிரஷ் மாதிரி இருக்கு. இது பேர் வந்து முள்ளம்பன்றி கிடையாது. இது பேர் வந்து ஹெட்ஜ் ஹாக். நான் தவளையை தொட்டே பார்த்ததில்ல. இன்னைக்கு ஒரு புடி. இது வந்து ஒரு பல்லி வெரைட்டி. 7 feet வரைக்கும் வளருமா. ஃபீட் பண்ணுறாங்க பிரபா. முருங்கைக்கீரையா? ஓ இந்த ப்ரீடு வந்து வெஜிடேரியனும். அது வரைக்கும் நல்லது. இந்த செக்ஷன் ஃபுல்லாக வந்து owls, pigeons அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கேயே நிற்கிது, எப்படி பறக்காது? வராது பறக்காது. இங்கேருந்து வெளியே பார்க்குற லொக்கேஷன் கூட சூப்பராக இருக்குது ஆக்சுவலி. இப்படி இந்த பக்கம் வந்து பேர்ட்ஸ் பார்க். இது பேர் வந்து ஜெர்மன் நன். ஜெர்மன் பியூட்டி ஹோமர் இது பேர். ஜெர்மன் ஸ்ட்ராசர் இது பேர். ஊர்பெக் ஷீல்டு கிராப்பர் இது பேர். ஊர்பெக் VOOR. இது பேர் இட்டாலியன் மாடர்னா. பேர் ஃப்ரெஞ்ச் ஃப்ரில் பேக். இதோட தோகை பார்த்தீங்கன்னா ஃப்ரில்ஸாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அமெரிக்கன் கிங் இது பேர். பொமிரானியன் பவுடர். ஜெர்மன் நெக் ஷேக்கர். இது வந்து கழுத்தை ஆட்டிகிட்டே இருக்கும். ஷார்ட் ஃபேஸ் டம்ளர் இது பேர். அந்த ஷார்ட் ஃபேஸ்லேயே இது லாங் ஃபேஸ் டம்ளர். இது வந்து சைனீஸ் அவுல் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து ஃபீடிங் ஸ்டேஷன் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது அனிமலுக்கு ஃபீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் பண்ணலாம். இதாங்க இந்த பேர்ட்ஸ் பார்க்கோட ஹைலைட்டே. ஆஸ்ட்ரிச். 2 ஆஸ்ட்ரிச் இருக்குது. இது வந்து கொஞ்சம் நல்லா பேஸ்டல் கலரில் சூப்பராக இருக்கும் இது பார்க்க. அது வந்து பிளாக். டக்குன்னு வாங்குறாரு. ஓ நைஸ். பாருங்களேன் அதோட ஃபெதர் விரிக்குது எவ்வளோ அழகா. இவ்வளோ தனித்தனியாக அந்த ஃபெதர் வரும்னு எனக்கு தெரியாது ஆக்சுவலி. ஃபெதர் மேலே. ஹஸ்கி. இதை பாருங்களேன், கண்ணு ஒரு கண்ணு ஒரு கலரில் இருக்கு. இது வந்து ஆந்திராவோட
அங்கே அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, பால் அபிஷேகம்லாம் இந்த மாடுல தான் எடுக்கிறாங்களாம். என்ன அந்த பாட்டு பாடி பேர் அது இது எல்லாமே வந்து ஸ்மால் சைஸ் கெடா, டுவார்ஃப்ஸ் இதெல்லாம். குட்டியா குட்டியா இல்லை இல்லைடா இது தான் ஹைட்டு, ஃபுல் ஹைட்டு. ஆக்சுவலாக அவங்க இப்படி தான் ஏறி சாப்பிடுவாங்க. ஓ டோக்கிலேயே டிஃப்ரெண்ட் கலர்ஸா. அவங்க வந்து வெறும் பாட்டில்ஸ் வச்சு சேர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கலர் பார்ச்சலும் இந்த பிளாக் கலரில் இருக்கும். பிளாக்கு ஃபேஸ் இருக்கும். நம்ம அப்பு இருக்காங்க இல்லையா, நம்ம வீட்டில் அப்பு பட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் இவங்க. வெரி குட், சூப்பர். சூப்பர் கிளிகள். Hey guys, இது வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பேர்ட்ஸ் பார்க்கில். கலர் கலராக நம்ம பார்க்காத கலர்லாம் இங்கே கிளிங்க நிறையா இருக்குது. பயப்படவே வேணாம், எல்லாம் வந்து க்யூட்டாக வந்து சாப்பிட்டு. அம்மாவோடது பாருங்க. நான் எப்படிமா இருக்கு பாருங்க. சூப்பர். இங்க பாரு அத்தை கையில பாரு இன்னும் கலர்ஃபுல்லா இருக்கு. எல்லோ அண்ட் ரெட் சூப்பர். வீட்ல அப்போ பட்டல விளையாடுறல அப்படிதான். சூப்பர். இந்த கலர் செம்ம கியூட்டா இருக்கு. கலர்ல சூப்பர். பாக்கியலட்சுமி வித் பேரட். ஏய் வா பட்டு தேடி வந்துட்டியாடா இங்க? வரியா இல்ல நம்ம போய்டுவோமா? அப்படா இங்க ஆப்பிள்ஸ் கட் பண்ணி வச்சிருக்காங்க. கேட்ச் தான் போடணுமா, கையெல்லாம் கொடுத்துட கூடாது. செல்லம் கேட்ச் போடு தூக்கி. முடிச்சுடுவாங்க. வாவ், இப்போதான் நம்ம வந்து சந்திரமுகியோட அறையை திறக்க போறோம். தங்க போறாங்க பாருங்க. எஸ், வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. கத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மக்கள். ஐயாவுக்கு நல்ல சீட்டா இது ஐயா கிட்ட கொடுக்கலாமா? அரே வா பாகுபலி, சூப்பர். செம்மையா இருக்கு. ஹே காய்ஸ், இன்னைக்கு ரிசார்ட்டில் வந்து டே 3. இன்னைக்கு ஈவினிங் நம்ம கிளம்ப போகிறோம். இன்னைக்கு மார்னிங் ஒரு 8:30 ஆகுது. நானும் பிரபா வந்து ஒரு ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். இதுனா என்ன பெரிய ரைட்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு ரவுண்டு வந்து சும்மா வாசல்லே ஒரு ரவுண்டு போகிறோம்ல, சும்மா பைக்கில் ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒர்க் பண்ணுறவங்ககிட்டயே பைக் கேட்டு போயிட்டு வரலாம் ஒரு பிளான். வாங்க உட்காருங்க. என்ன செய்ய வேண்டும் ராஜா? அவனை எடுத்து வா. அவனை எடுத்து வர வேண்டும். அழைத்து வா. அழைத்து வா. நான் எடுத்து வரேன். ராஜா உங்களை கூப்பிடுறாரு, வாங்க. இந்த ராஜாக்கு இதே வேலையா போச்சு. என்ன சொல்லு. எதற்கு பெண்ண பெட்டியை திருடி விட்டாய்? சும்மா இது என்னோட வழக்கம், இதுதான் எனக்கு பிடிக்கும், இதுதான் என்னோட பிஸ்னஸ். வேகமாக தள்ளி விடு. வேகமாக தள்ளி விடு, அப்படியே கீழே தள்ளி விடு. ராஜா, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? அந்த சிறையிலே போடுங்கள். ஏன் ராஜா பயப்படுறீங்க? ராஜா பயப்படாதீங்க ராஜா. ராஜா பயப்படக்கூடாது ராஜா. ஏன் ராஜா பயப்படுறீங்க? எனக்கு பயமா இருக்கு. அப்ப ராஜா பயப்படக்கூடாதுல்ல. ராஜாவா எப்படி? ராஜா